இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெயர் சொல்லி நம்ம இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमो विष्णुपदाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणे। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपीश गोपिकाकांत राधाकांत नमोस्तुते। सप्तकांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। जगद्गुरु श्रील प्रभुपाद की जय। हरे कृष्णा डिवोटीज, இந்த செஷனுக்கு வந்து ஜாயின் பண்ணி இருக்கிற உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கங்களை கூறி வரவேற்கிறேன். ஹரே கிருஷ்ணா பிரபு ஷேர் பண்ணலாம். स्क्रीन தெரியுதா மாதாஜி? தெரியுது. ஹரி. அத்தியாயம் 17 ஸ்ரத்தாத்ரய விவாக யோகம். சோ இத பத்தி இந்த சாப்டர்ல பகவான் என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு நம்ம இந்த பார்க்கலாம். விசுவாசத்தின் பிரிவுகள் இதுதான். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண பிரபு. நம்ம நேத்து இன்னைக்கு பார்க்க போற இந்த சாப்டர்ல அர்ஜுனாஸ் என்கொயரி அபவுட் அன்ஆத்தரைஸ்டு வர்ஷிப், அதாவது சாஸ்திரங்கள் சொல்லாத தன்னுடைய இஷ்டத்துக்கு வழிபடுகிறாங்க இல்லைங்களா, அவங்கள பத்தி, அந்த மாதிரி வழிபாட்டை பத்தி பகவான் கிட்ட வந்து கேட்கிறார். அதுக்கு பகவான் ஆன்சர் பண்றார். லார்ட் கிருஷ்ணா ஆன்சர்ஸ் 3 modes determine one's faith and worship. So 3 modes, நம்மளுக்கு வந்து 3 மோட் இருக்கு இல்லைங்களா, சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அப்படின்னு 3. சோ அந்த குணங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தன் வந்து நம்பிக்கையை வளர்த்துக் கொள்கிறான். அவனுடைய பிரார்த்தனைகளும் வழிபாடுகளும் கூட அதற்கு ஏற்றாற்போலே இருக்கிறது அப்படிங்கிறாரு. அப்புறம் வந்து 3 மோட்ஸ்ல வந்து இருக்கிறவங்க என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கொள்வார்கள், எந்த மாதிரியான தானங்களை எல்லாம் பண்ணுவார்கள், எந்த மாதிரியான சாக்ரிஃபைசஸ் எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்கிறாரு. தியாகங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. 3 kinds of austerities எல்லாம் என்னென்னு கேட்கிறாரு. அந்த ஆஸ்டிரிட்டிஸ் வந்து ஒவ்வொரு மோட்லயும் எப்படி எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்கிறாரு. தானங்கள் எல்லாம் எப்படி வந்து 3 மோட்ஸ்லயும் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்கிறாரு. கடைசியா ஓம் தத்சத் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பகவான் வந்து நமக்கு சொல்றாரு. அதாவது சாக்ரிஃபைஸ், சேரிட்டி, ஆஸ்டரிட்டி should be offered to the supreme. இத 3ஐயும் பகவானுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கறதையும் இந்த சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. பிரபு ஸ்கிரீன் கொஞ்சம் கட் ஆகி வர்றது பாருங்க. இப்போ ஓகேவா மாதாஜி? இல்ல பிரபு, இப்பவும் கட் ஆகிதான் வருது. இப்ப கரெக்டா இருக்கு.
இப்ப யார் படிக்க போறாங்க இன்னைக்கு? மாதாஜி யார் படிக்க போறீங்க? ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க மாதாஜி, யார் படிக்க போறீங்களோ ப்ளீஸ். யாரும் படிக்கலன்னா நானே படிச்சிடுறேன். கல்பனா மாதாஜி ரைஸ் பண்ணிருக்காங்க, அவங்கள அன்மியூட் பண்ணிடுங்க. அன்மியூட் பண்ணுங்க மாதாஜி, கல்பனா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸ்டார்ட் பண்ணிட்டோமா மாதாஜி? ஸ்டார்டிங் ஸ்லோகம் சொல்லி ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மனே நமः. ஸ்ரீமத் பகவத் கீதா அத சப்தசோऽध्यायः. ஸ்ரத்தா திரவிய விவாக யோகः. அர்ஜுன உவாச்ச ये शास्त्रविधिमुत्सृज्य यजन्ते श्रद्धयान्विताः तेषां निष्ठा तु का कृष्णा सत्त्वमाहो रजस्तमः. हरे कृष्ण माताजी. அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது எந்த குணத்துல? சத்வ குணத்தில் இருக்கிறார்களா, ரஜோ குணத்தில் இருக்கிறார்களா, தமோ குணத்தில் இருக்கிறார்களா அப்படின்னு இங்க ஒரு கொஸ்டின் பகவான் கிட்ட அர்ஜுனர் கேட்கிறார். சாஸ்திரங்கள் நமக்கு சொல்லி இருக்கிறது இப்படிதான் வழிபட வேண்டும் அப்படின்ட்டு. ஆனா மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அது அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப எல்லாத்தையும் மாற்றி அமைச்சுக்குவாங்க. சோ அந்த மாதிரி வழிபடுபவர்களின் நிலை என்ன அப்படின்னு கேக்குறாரு. அவங்க எந்த குணத்துல இருக்கிறாங்க அப்படின்னு கேக்குறாரு. 4th சாப்டர் என்ன சொல்லுச்சு? 4th சாப்டர்ல 39th ஸ்லோகம் என்ன சொல்லுச்சு அப்படின்னு கேட்டா, ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டு முறையில் நம்பிக்கையுடன் இருந்து அந்த பிரார்த்தனைகளை செய்து கொண்டே வரும்போது அவன் படிப்படியாக ஞானத்தை அடைகிறான். சோ அந்த ஞானத்தை அடைகிறதுனால வாழ்வில் அவனுக்கு சாந்தியும் பக்குவமும் கிடைக்கிறது அப்படின்னு சொன்னாரு 4th சாப்டர்ல 39th ஸ்லோகால. அதே 16th சாப்டர்ல என்ன சொன்னார் அப்படின்னா, சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட விதிகளை பின்பற்றுபவன் தேவன், பின்பற்றாதவன் அசுரன் அப்படின்னு சொன்னாரு. சாஸ்திரத்தில் விதிக்கப்படாத சில விதிகளை ஒருவன் பின்பற்றுகிறான் என்றால் அவனுடைய நிலைமை என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, ஒருவன் சாதாரணமான ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்து நமக்குள்ளேயே இருக்கிற நம் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்து அவனை கடவுளாக்கி, இப்ப அதுதானே நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா? கலிகாலத்துல நம்ம கூடவே வாழ்ந்துட்டு இருக்க ஒருத்தரை அவங்க கடவுளாக்குகிறார்கள். சோ அவர்களுடைய நம்பிக்கை எல்லாம் அவர்கள் மீது வைக்கிறார்கள். அவர்களை நம்பிக்கையை வைத்து அவரை தெய்வமாக வழிபடுகிறார்கள். சோ அவர்கள் எந்த குணத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு பகவான் கிட்ட கேட்கிறாரு. சோ சத்வ குணத்திலோ ரஜோ குணத்திலா அப்படின்னு கேட்கிறாரு. சோ அவங்களால பக்குவம் அடைய முடியுமா? இந்த கேள்விகளை எல்லாம் பகவான் கிட்ட அர்ஜுனர் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல கேட்கிறார். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. 2 त्रिविधा भवति श्रद्धा देहिनां सा स्वभावचां सात्विकी राजसी सैव तामसी चेदितां शृणु. हरे कृष्ण माताजी. ஸ்ரீ பகவான் உவாச்ச. பகவான் இதுக்கு பதில் சொல்றார் இந்த கேள்விகளுக்கெல்லாம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப. சோ அவங்களுக்குன்னு ஒரு சுபாவம் இருக்கு இல்லைங்களா? அந்த சுபாவத்திற்கு ஏற்பவே அவனது நம்பிக்கையும் இருக்கிறது. சோ சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அப்படின்னு அதை அது நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி வழிபடுகிறான். அந்த குணத்திற்கு ஏற்ற மாதிரிதான் அவன் நம்பிக்கை இருக்கிறது அப்படின்னு இங்க சொல்லிட்டாரு. சோ அவன் எந்த குணத்தில் இருக்கிறானோ
அந்த குணத்திற்கேற்ப அந்த சுபாவத்திற்கேற்ப இது வேறுபடுகிறது. 3 வகையாக இதை வந்து பிரிக்கலாம் அப்படின்னு இங்க வந்து சொல்றாரு. சோ இங்க வந்து சோம்பேறித்தனத்தினாலும் அயற்சியினாலும், அயற்சினா டயர்ட்னஸ். சோ சாஸ்திரங்கள் சொன்ன சட்டதிட்டங்களை பின்பற்றவில்லை என்றால் நமக்கு என்ன நடக்கும்? நம்ம வந்து இந்த ஜட இயற்கையின் முக்குணங்களால் ஆளப்படுவோம். இந்த 3 குணங்களும் நம்மை ஆளும். சோ இந்த செயல்கள் எந்தெந்த குணத்தில் செய்கிறோமோ அதற்கேற்ற குணத்தை வந்து எப்படியெல்லாம் வழிபடுகிறோம், அந்தந்த குணத்திற்கு ஏற்ப வழிபடுகிறோம். அப்படின்னா தமஸ் குணத்தில் இருப்பவர்கள் சத்வ குணத்துக்கு மாற முடியாதா அப்படின்னு கேட்டா மாற முடியும். எப்படி அப்படின்னா ஒரு ஆன்மீக குருவை சரணடைந்து அவருடைய வழிகாட்டுதலின் படி நடக்கும் போது ஒருவன் தன்னை வந்து தமோ குணத்திலிருந்து சத்வ குணத்திற்கு உயர்த்தி கொள்ளலாம் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. இங்க வந்து பாருங்க, இங்க ஒரு இது கொடுத்திருக்காங்க. இது என்னன்னு சொல்றது, பை சார்ட் அப்படின்னு சொல்லலாம். சோ இங்க வந்து ஞானிகள் வந்து பிரம்மனை வழிபடுகிறார்கள் முக்திக்காக, ஞானத்தை அடைவதற்காக. அவர்கள் வந்து சத்வகுணத்திலே இருக்கிறார்கள். இப்ப வந்து பக்தர்கள் என்ன பண்ணுகிறார்கள்? கிருஷ்ணரை வழிபடுகிறார்கள், ஒரு பிரேமையோடு வழிபடுகிறார்கள், பக்தி செய்கிறார்கள். அவங்க வந்து சுத்த சத்வத்திலே இருக்கிறார்கள். இங்க வந்து கர்மா, இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து பலநோக்கு செயல்கள் செய்கிறார்கள். சோ காமா, சோ இவங்களுக்கு ஆசை ஜாஸ்தி, அதற்கேற்ப கர்மங்கள் செய்கிறார்கள். இவங்க வந்து ரஜோகுணத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சோ இந்த 3 குணத்திற்கு ஏற்பவே நம்மளுடைய அந்த கோலும் வந்து மாறுது இல்லைங்களா? சோ இங்க வந்து முக்திக்காக, இங்க கிருஷ்ணரின் மீது பக்திக்காக, இங்க ஆசைகளுக்காக அப்படின்னு 3 அவங்களுடைய ஆசைகளும் வந்து அவங்களுடைய கோல்ஸ் கூட வேற மாதிரி இருக்குது. அவங்களுடைய நம்பிக்கையும் வேற மாதிரி இருக்குது. அவங்களுடைய வழிபாடுகளும் வேற மாதிரி இருக்குது. அவங்களுடைய குணங்களும் 3 விதமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. தேர்ட் सत्त्वानुरूपा सर्वस्य श्रद्धा भवति भारत श्रद्धामयोऽयं पुरुषो यो यत् स एव सः. हरे कृष्ण माताजी. பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கிறான். உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக இருக்கிறான். சோ அவனுடைய குணத்துக்கு ஏற்ற மாதிரிதான் நம்பிக்கையும் இருக்கிறது. சோ பல்வேறு இயற்கையான குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொருவருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கைக்கு ஏற்பவே சில பேர் என்ன பண்ணுவாங்க, தேவர்களை வழிபடுவார்கள். சில பேர் என்ன பண்ணுவாங்க, புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு மனிதரை கடவுளாக்கி, நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு மனிதரை கடவுளாக்கி அவர்கள் மேல நம்பிக்கை வச்சு அவங்களை வந்து வழிபடுவார்கள். சோ இந்த நம்பிக்கை சத்வகுணத்தினாலே கடவுள் மேல சில பேர் வந்து கடவுளை வழிபடுவார்கள். அந்த கடவுளை வழிபடுபவர்களுக்கு வந்து எந்த குணத்துல இருக்கிறாங்க அப்படின்னா சத்வகுணத்திலே இருக்கிறார்கள். இந்த சத்வகுணம் முழுமையாக தூய்மையா அப்படின்னு கேட்டா இல்லை. இந்த சத்வகுணம் கூட தூய்மையானது கிடையாது. இதற்கும் மேல சுத்த சத்துவம் அப்படின்னு ஒண்ணு இருக்கீங்க பாருங்க, இங்க இருக்கு இல்லையா, சுத்த சத்துவம். இதுதான் வந்து தெய்வீகமானது அப்படிங்கறத வந்து நம்ம தெரிந்து வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் படிங்க. यजन्ते सात्विका देवान् यक्ष रक्षांसि राजसाः प्रेदान् भूतान् गणान् सान्ये यजन्ते तामसा जनाः. हरे कृष्ण. சத்வகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோகுணத்தில் இருப்பவர்கள் பேய்களையும் பூதங்களையும் வழிபடுகின்றனர். சோ என்னென்ன குணத்துல இருக்கிறவங்க எப்படி எல்லாம் வழிபாடுகள் செய்கிறார்கள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சோ யார் யாரை வழிபடுகிறார்கள்? சத்வகுணத்தில் இருப்பவர்கள் தேவர்கள். யார் யார் தேவர்கள்? சோ பிரம்மா, சிவன், இந்திரன், சந்திரன், சூரியன், இந்த மாதிரியான தேவர்களை வந்து ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக வழிபடுகிறார்கள். அப்போ பலன் நோக்கி செயல்படுகிறோம். இது புரிஞ்சுக்கணும். சோ அடுத்தது வந்து
ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகிறார்கள். சோ அவங்களுக்கு எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல ராவணனுக்கு கூட கோயில் கட்டி கும்பிட்டு இருக்காங்க. சோ அந்த மாதிரி பீப்புள் எல்லாம் கூட இருக்கிறாங்க. அவனை ஒரு சாதாரண அசுரன் அவனை கடவுள் லெவலுக்கு உயர்த்திட்டாங்க. சோ இந்த மாதிரி எல்லாம் பக்தி செய்கிறார்கள். சோ உலகப்போர் நடந்துட்டு இருக்கும் போது ஹிட்லருக்கே ஒருத்தர் கல்கத்தால அவரை வழிபட்டு இருந்தாரு. ஏன்னா அவருக்கு வியாபாரத்துல கொள்ள லாபம் கிடைச்சது. அப்ப அங்கிருந்த சிச்சுவேஷன், நெருக்கடி, இதனால எல்லாம் அவர் என்ன வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாரோ தெரியாது. அதனால அவருக்கு நிறைய லாபம். உடனே அவர் என்ன பண்ணாரு, ஹிட்லர்னாலதான் இந்த போர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரையே கடவுளாக வழிபட்டு கொண்டிருந்தார்கள். சோ இந்த மாதிரியான அசுர குணங்கள் உடையவர்களும் இருக்கிறார்கள். சோ தமோ குணத்துல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா பித்ருக்களை வழிபடுவார்கள். இறந்து போன முன்னோர்களை அவர்கள் வழிபடுவார்கள். சோ சில சமயங்கள்ல கிராமங்கள்ல பேய் பூதங்களை எல்லாம் கூட வழிபடுபவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் சுத்த சத்வத்திலே இருக்கிறவர்கள் வாசுதேவனையே வழிபடுவார்கள் அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. அசாஸ்திர விஹிதம் கோரம் தப்யந்தே யே தபோஜனாக தம்பாஹங்கார சம்யுக்தாக காமராக பலான்விதாக கர்ச்சயந்த சரீரஸ்தம் போதக்ராமமசேதசக மாஞ்சைவாந்த சரீரஸ்தம் தான் வித்யாசுர நிச்சயான். ஹரே கிருஷ்ண. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமன்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகிறார்கள். சோ இங்க என்ன சொல்றாங்க, சாஸ்திரம் சொல்லாதது தன்னுடைய ஆசையினாலையும் பற்றுனாலையும் அந்த காமத்தினால சாஸ்திரம் எல்லாம் பாருங்க, ஒருத்தர் மண்ணை தோண்டி தலைய உள்ள விட்டுட்டு அவர் தவம் பண்றார். இங்க ஒருத்தர் என்ன பண்றார், மலையையே தூக்கி வச்சிட்டு இருக்கிறார். இங்க இங்க எனக்கு சரியா தெரியல, அவரை சுத்தி புத்து மாதிரி ஒண்ணு முளைச்சிருச்சு. இங்க பாருங்க ஒருத்தர் தலைகீழ நிக்கிறார், தலை மண்ணுக்குள்ள இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் சாஸ்திரங்கள் சொல்லவே இல்லை. இந்த மாதிரி எல்லாம் பண்றதுனால தன்னுடைய செல்ஸ், பாடி செல்ஸும் துன்புறுகிறது. நம்ம மனசுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவையும் இதன் மூலமாக நாம துன்புறுத்துகின்றோம். சோ இந்த மாதிரி செய்பவர்கள் யார் அப்படின்னு கேட்டா அசுரர்கள் அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு. சில நோக்கங்களுக்காக அரசியல் நோக்கங்களுக்காக பட்னி கிடப்பது அப்படின்னு உண்ணாவிரதம்னு சொல்லிப்பாங்க. ஆனா உண்ணாவிரதம்ல நல்லா சாப்பிட்டுட்டு உண்ணாவிரதம் அப்படி போர்டு வச்சு கீழே உட்காந்துருப்பாங்க. சோ இந்த மாதிரி எல்லாம் உண்ணாவிரதம் இருக்க சொல்லி சாஸ்திரங்கள் சொல்லவே இல்லை. சோ இந்த மாதிரி செய்கின்ற அசுரர்கள் பகவானுடன் தமக்கு இருக்கும் உறவை மறந்து விடுகிறார்கள். சோ ஊழ்வினை இவர்களுக்கு நல்லதாக இருந்தால், இவர்களுடைய ஊழ்வினை இவர்களுக்கு பிராப்தம் இருந்தால் ஒரு குரு இவர்களை வழிகாட்டி அழைத்து செல்ல முடியும். இவர்களுக்கு ஊழ்வினை சரியாக இல்லை என்றால், பிராப்தம் இல்லை என்றால் இவர்கள் பரம இலக்கை அடைய முடியாது அப்படின்னு இந்த ஸ்லோகங்கள் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆகாரஸ்த்வபி சர்வஸ்ய த்ரிவிதோ பவதி ப்ரியஹ யஜ்ஞஸ்தபஸ்ததோ தானம் தேசாம் வேதமிமம் ஸ்ருணு. ஹரே கிருஷ்ண. ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்வகுணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. சோ யார் யாரெல்லாம் சத்வகுணத்தில் இருக்கிறவங்க என்ன உணவு எடுத்துக் கொள்கிறார்கள், ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் என்ன சாப்பிடுகிறார்கள், தமோ குணத்தில் இருப்பவர்கள் என்ன விரும்புகிறார்கள் அப்படின்னு இப்ப பகவான் சொல்ல போறாரு. சோ இங்க பாருங்க, ஆயுளை நீடிக்கும். எந்த உணவுகள் எல்லாம் ஆயுளை நீடித்து தருமோ, எந்த உணவுகள் எல்லாம் வாழ்க்கையை, உடலையும் மனதையும் தூய்மைப்படுத்துமோ, நமக்கு பலத்தை கொடுக்குமோ, ஆரோக்கியத்தை கொடுக்குமோ, சுகத்தை கொடுக்குமோ, திருப்தியை கொடுக்குமோ, இந்த உணவுகள் எல்லாமே சத்வகுணத்தில் இருப்பவருக்கு பிரியமானவை.
சோ இந்த உணவுகள் ரசம் உள்ளவையாக, அதாவது டேஸ்டா இருக்குங்கிறாங்க. சோ கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன. இங்க பாருங்க, சாத்வீகமான உணவு இங்க பரிமாறப்பட்டிருக்கிற நிலையிலே இங்க வந்து மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸ், இங்க வந்து ஃப்ரூட்ஸ். சோ இந்த மாதிரியான உணவுகளை வந்து சத்துவகுணத்திலே இருக்கிறவர்கள் மிகவும் விரும்பி சாப்பிடுவார்கள். அது வந்து மிகவும் பிரியமானது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சோ அடுத்ததும் படிச்சிடலாம் பிரபு. 8 to 10 1 second மாதாஜி. படிக்கவா மாதாஜி? 8, 9, 10 படிங்க மாதாஜி. ஓகே. आयुसत्त्वफलारोग्यं सुखप्रीति विवर्धनाः रस्या स्निग्धा स्थिरा स्रुत्या आहार सात्विका प्रियाः कट्वलं लवणात्युष्ण दीक्षरुषविदाहिनः आहारा राजसश्रेष्ठा दुःखसोगो मयप्रदाः यादयागमं गदरसं बोधि पर्युषञ्चयते उच्छिष्टमपि सामेत्यं भोजनं राम तामसप्रियम्. हरे कृष्ण माताजी. மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, இப்ப சத்துவகுணத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன சாப்பிடுவாங்கன்னு பார்த்துட்டோம். இப்ப அடுத்தது பார்க்க போறோம். மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைய இருக்கிற சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருள்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். சோ இத்தகைய உணவுகள் துன்பம் மற்றும் சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. அப்படின்னு இங்க பாருங்க, சீட்டோஸ் இல்லைங்களா, எல்லா வந்து ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாமே வந்து ரஜோகுணத்தை உற்பத்தி பண்ணக்கூடியது. சோ மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான இல்லைங்களா, எல்லாமே வந்து என்னென்னமோ சால்ட், MSGங்கிறாங்க, அஜினோமோட்டோங்கிறாங்க, என்னென்னத்தையோ போட்டு ஏதோ ஒண்ணு நல்லா வந்து பேக் பண்ணி வித்துடணும் அப்படின்னு பாக்குறாங்க. ரொம்ப காரமான, உலர்ந்த இது வந்து ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் வந்து விரும்பி சாப்பிடுகிறார்கள். சோ அதனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தா துன்பம், சோகம், நோய் இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது. அடுத்தது, உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய ஊசிப்போன எச்சில்பட்ட தீண்டத்தகாத பொருளை கொண்ட உணவுகள் தமோ குணத்து மக்களால் விரும்பப்படுகின்றன. சோ தமோ குணத்தில் இருக்கிறவர்கள் எதை விரும்புகிறார்கள் அப்படின்னா, அது வந்து ஆல்ரெடி சமைச்சு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நம்ம வந்து சாப்பிடுற பொருளை வந்து சமைச்சிட்டோம் அப்படின்னா 3 மணி நேரத்துக்குள்ள சாப்பிடணும். அதுக்கப்புறமா வந்து அதுல வந்து கிருமிகள் வந்து உருவாக ஆரம்பித்து விடும். அதனாலதான் சூடாவே சாப்பிடணும். 3 மணி நேரத்துக்குள்ள சூடா சாப்பிட முடியலனாலும் 3 ஹவர்ஸுக்குள்ள அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு முடிச்சிடணும். ஆனா நம்ம என்ன பண்றோம், ஃப்ரிட்ஜ்ல வச்சு சூடாக்கி சாப்பிடுறோம். சூடா சாப்பிட சொன்னா சூடாக்கி சாப்பிட்டு இருக்கோம் இல்லைங்களா. சோ அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. சோ சுவையற்ற பொருள், பழைய பொருள், ஊசி போனது, எச்சில் பட்டது. பாருங்க இங்க என்ன வச்சிருக்காங்க, இது வந்து சீஸ். சோ ஃபாரின் கண்ட்ரீஸ்ல எல்லாம் அந்த சீஸ் மேல எவ்வளவு மோல்டு இருக்குன்னு பார்ப்பாங்க. அதை வச்சு அதனுடைய வயசை கணக்கிடுவார்கள். அதை வந்து ரொம்ப விலைக்கு போகும். சோ அவங்க வந்து கெட்டு போன பொருள்களை விரும்பி சாப்பிடுகிறார்கள். சோ தீண்டத்தகாத பொருளை கொண்ட உணவுகள் தமோ குணத்து மக்களால் விரும்பப்படுகின்றன. சோ இது எல்லாமே யார் யார் என்ன விரும்பி சாப்பிடுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம இங்க வந்து பார்த்திருக்கோம். சோ மிருகங்களை கொன்று அவற்றின் மாமிசத்தை கூட சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிடுவதால் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற அந்த காருண்யம், கருணை அப்படிங்கிற குணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை விட்டு நீங்கிவிடும். அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, என்னதான் சாப்பிடுங்க அப்படின்னு கேட்டா, நம்மளுடைய குணத்தை சத்துவ குணமாக மாற்றிக்கொள்வதற்கு நம்முடைய உணவு பெரும் பங்கு வகிக்கிறது. சோ பால் பொருட்கள், வெண்ணெய், நெய், பயறு வகைகள், பட்டாணி, பருப்பு, கோதுமை, பழங்கள், காய்கறிகள். சோ இது எல்லாமே நம்மளுக்கு என்னென்ன உடலுக்கு தேவையான சத்துக்களோ நான் மேலே சொல்லப்பட்ட பொருள்கள் எல்லாத்திலுமே இருக்கிறது. சோ இந்த பொருள்களை வந்து நாம சாப்பிட வேண்டும். சோ பரமபுருஷனுக்கு அதை வந்து எப்படி வந்து சாப்பிடணும், பரமபுருஷனுக்கு பகவானுக்கு முதலிலே படைத்து
பின்பு அதை வந்து உணவாக பிரசாதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்ம ஆல்ரெடி ஒரு ஸ்லோகத்தை பார்த்திருக்கோம், பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் அப்படின்னு பார்த்திருக்கோம் இல்லைங்களா? சோ அதை வந்து அன்போடையும் பக்தியோடையும் அவருக்கு படைத்து விட்டு அப்புறமா வந்து நம்ம வந்து அதை வந்து பிரசாதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சாஸ்திர விதிகளின்படி தயாரிக்கப்பட்டு, சோ சாஸ்திரத்தின் மூலமா தயாரிக்கப்பட்டுட்டா அதுக்கு வந்து டேட் ஆஃப் எக்ஸ்பைரியே கிடையாது. இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல வந்து கடவுளுக்கு இது படைச்சிட்டு அந்த உணவை வந்து நீண்ட நாட்கள் வைத்திருந்தாலும் கூட அது புனிதமானதுதான். அதை வந்து நம்ம தாராளமா சாப்பிடலாம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா திருப்பதி லட்டு. இப்ப திருப்பதி லட்டு எத்தனை நாள் ஆச்சுன்னு நம்ம என்னைக்காவது கேட்டிருக்கோமா? இது எப்ப டேட் ஆஃப் எக்ஸ்பைரி எல்லாம் போடுறாங்களா அப்படின்னா இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க யாராவது பார்த்திருக்கீங்களா டேட் ஆஃப் எக்ஸ்பைரி திருப்பதி லட்டுக்கு போட்டு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருமே திருப்பதிக்கு போறவங்க தான், திருப்பதி லட்டு வாங்குறவங்க தான், சாப்பிடுறவங்க தான் இல்லைங்களா? லட்டு கொடுத்தா உடனே எடுத்து நம்ம அதை கோவிந்தான்னு சொல்லி வாயில தான் போட்டுக்கிறோம் இல்லைங்களா? எஸ் மாதாஜி, மோகனா மாதாஜி. நம்ம டேட் ஆஃப் எக்ஸ்பைரி எல்லாம் கேட்டதே கிடையாது. கிடைச்சதே பெரும் பாக்கியம்னு சொல்லி கோவிந்தான்னு சொல்லி வாயில போட்டுக்கிறோம். சோ அந்த மாதிரிதான் சாஸ்திர விதிகளின்படி தயாரிக்கப்பட்டு பகவானுக்கு படைக்கப்பட்ட உணவுக்கு அது வந்து எதுவுமே கிடையாது. அது பவித்திரமானது, தெய்வீகமானது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது படிங்க. अपलाकाङ्क्षिभिर्यज्ञो विधिदृष्टो य युज्यते यस्तव्यमामेति मनः समादाय स सात्विकः. हरे कृष्ण माताजी. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்வ குணத்தை சார்ந்தது. இப்ப ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிட்டாரு, எந்தெந்த குணத்துல இருக்கிறவங்க வந்து யார் யாரையெல்லாம் வழிபடுவார்கள் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் எந்தெந்த குணத்தில் இருக்கிறவர்கள் என்னென்ன சாப்பாடு வகைகளை விரும்பி சாப்பிடுவார்கள் அப்படின்னு சொன்னாரு. இப்ப வந்து என்ன சொல்ல போறாரு அப்படின்னா, நபர்கள் எந்த மாதிரியான எந்த குணத்திலே இருக்கிற நபர்கள் எந்த மாதிரியான யாகங்கள் செய்வார்கள் அப்படின்னு இங்க வந்து சொல்றாரு. சாஸ்திர விதிகளின்படி சாஸ்திரம் இருக்கிறதோ அதை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணி தன்னுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அதை வந்து கடமையா நினைச்சு செய்யறாங்க, பலனும் கருதி செய்யறது கிடையாது. அந்த மாதிரி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படும் யாகம் சத்வகுணத்தை சேர்ந்ததாக சொல்லப்படுகிறது. சோ மனதில் எதையாவது ஒன்னை நினைச்சுக்கிட்டு அது நிறைவேற வேண்டும் அப்படின்னு செஞ்சா சொன்னோம், யாகங்கள் செய்தோம் அப்படின்னா அது அப்படி செய்யறதுதான் நம்முடைய இயல்பு கூட இல்லைங்களா? ஆனா அப்படி வழிபடக்கூடாது. அப்ப எப்படி வழிபடணும் அப்படின்னு கேட்டா, யாகங்கள் செய்ய வேண்டும், அது நம்முடைய கடமையாக நினைத்து செய்ய வேண்டும். சோ கடமை அப்படின்னு வந்துட்டா அதுல சுயநலத்துக்கு இடமே கிடையாது. சோ பொதுநலம் தான். சோ லோகா சமஸ்தோ சுகினோ பவந்து அப்படின்னு லோக சமஸ்காரத்துக்காக வந்து நம்ம லோகசேமத்துக்காக தான் வந்து யாகங்களை வந்து கடமையாக செய்ய வேண்டும் அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதா சொல்றார். அடுத்தது अभिसन्धायतु बलं तं वार्तमभिसैवयते युज्यते भरतश्रेष्ठ तं यज्ञं विद्धि राजसं. हरे कृष्ण माताजी. ஆனால் ஏதேனும் பௌதீக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பாரதர்களின் தலைவனே ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக. சோ ஏதாவது ஒன்ன மனசுல நினைச்சுக்கிட்டு அது வந்து நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்யறாங்க பாத்தீங்களா யாகம். சில பேர் அதுக்காக செய்வாங்க, சில பேர் தற்பெருமைக்காக செய்வாங்க, நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஏதாவது பௌதீக நன்மைக்காகவோ இல்லைன்னா தற்பெருமைக்காக நான் செய்யறேன், நான் எனது அப்படிங்கிற அகங்காரத்தினால செய்வாங்க. அப்படிப்பட்டவர்கள் யார் அப்படின்னு கேட்டா ரஜோகுணத்திலே அவர்கள் வந்து இருக்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. விதிஹீனம் அஸ்ருஷ்டானம் மந்திரஹீனம் அதக்ஷிணம் ஸ்ரத்தா விரஹிதம் யஜ்ஞம் தாமசம் பரிசக்ஷதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாஸ்திர விதிகளை மதிக்காமல் பிரசாத விநியோகமின்றி
வேத மந்திரங்களின் உச்சாடனம் இன்றி, புரோகிதர்களுக்கான தட்சணை இன்றி, நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. சோ யாகத்தை வந்து சத்துவகுணத்திலே இருக்கிறவர்கள் கடமையாக நினைத்து செய்வார்கள். ரஜோகுணத்திலே இருப்பவர்கள் தன்னுடைய என்ன சொல்றது தற்பெருமைக்காக செய்வார்கள், இல்லைன்னா பலனை எதிர்நோக்கி செய்வார்கள். இப்போ யார பத்தி சொல்றாரு அப்படின்னா, தமோ குணத்தை சேர்ந்தவர்கள் செய்கின்ற யாகம் எப்படிப்பட்டது அப்படின்னு இங்க வந்து சொல்கிறார். சோ சாஸ்திர விதிகளை மதிக்கல அவங்க. சாஸ்திரம் என்ன சொல்கிறதோ அதன்படி அவங்க யாகம் செய்யல, அவங்க இஷ்டத்துக்கு செய்யறாங்க. சோ பிரசாத விநியோகம் இன்றி, சோ எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாருக்கும் வயிறு நிறைய அந்த பகவானுடைய பிரசாதத்தை வந்து அவங்களுக்கு படைக்க வேண்டும். சோ அவங்க வந்து பசியாற்றிதான் அனுப்ப வேண்டும். ஆனா இங்க வந்து அவங்க அப்படி செய்யல. சோ வேத மந்திரங்களை வந்து உச்சாடனம் பண்ணணும், யாகம் நடத்தணும், வேத மந்திரங்களை உச்சாடனம் பண்ணணும், அதவும் செய்யல. புரோகிதர்களுக்கு தட்சணையும் கொடுக்கல. சோ வந்திருக்கிற புரோகிதர்களுக்கு தட்சணை கொடுக்க வேண்டும், அதுவும் கொடுக்கல. சோ அவங்க இந்த செய்யறவங்களுக்கு இந்த யாகம் நம்பிக்கையும் இல்லை, சும்மா ஏதோ செய்யறாங்க. சோ அந்த மாதிரி செய்கின்ற யாகம் தமோ குணத்தை சேர்ந்ததாக வந்து சொல்லப்படுகிறது. சோ நிறைய பேர் நம்ம பார்த்திருப்போம் இல்லைங்களா, இந்த ஆடி மாசம் வந்துட்டா வந்து அம்மனுக்கு கூழ் ஊத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. நிறைய தேவதைகளுடைய வழிபாடு. சோ அவங்களுக்கு வந்து இது பணம் சேகரிப்பதற்கு ஒரு வழி. அந்த காசு வந்து பகவானுக்கு தான், அம்பாளுக்கு தான் போய் சேருதான்னு நம்ம பார்க்க மாட்டோம் இல்லைங்களா. சோ அந்த மாதிரி இருக்கிற நபர்கள் வந்து செய்கிறது வந்து தமோ குணத்தினாலதான் வந்து அவங்க செய்கிறாங்க. அவங்க நிஜமா பக்தியில எல்லாம் வந்து எல்லாருமே அப்படி கிடையாது. ஆனா வந்து மோஸ்ட்லி இப்ப எல்லாம் வர்றாங்க அந்த மாதிரிதான் இல்லைங்களா. கண்டிப்பா வந்து அந்த பிரிண்டட் ஃபார்ம் கொண்டு வந்துடுறாங்க, அந்த என்ன சொல்றதுன்னு தெரியலையே, அதுக்கு ரசீது அதை எடுத்துட்டு வந்துடுறாங்க. வந்துட்டு அந்த கோயிலுக்கு வந்து இது பண்றோம், இந்த கோயிலுக்கு வந்து இது பண்றோம், இதுக்கு நீங்க வந்து இது டொனேஷன் கொடுங்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க. சோ அவங்க எல்லாருமே வந்து பகவானுக்கு தான் அந்த பைசாவை வந்து செலவழிக்கிறார்களா அப்படிங்கிறது வந்து ஒரு கொஸ்டின் மார்க்கா தான் இருக்குது. சோ அப்படிப்பட்டவர்கள் எந்த குணத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு கேட்டா தமோ குணத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. தேவத்விஜ குரு பிரஜ்ஞா போஜனம் சௌசமார்ஜவம் பிரம்மச்சர்யம் அஹிம்சா ச சாரீரம் தப உச்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுகிறார். மாதாஜி யாருன்னு தெரியல, மியூட் பண்ணிக்கோங்க. மியூட் பண்ணிட்டேன் மாதாஜி. சோ யாரையெல்லாம் நாம் வந்து வழிபடணும் அப்படின்னு இங்க வந்து சொல்கிறார்கள். சோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கடவுளை வழிபடணும், அவருக்கு வந்து நம்முடைய வணக்கத்தை தெரிவிக்கணும். அடுத்து பிராமணர்களை பார்க்கும்போது அவர்களை வணங்க வேண்டும். ஆன்மீக குருவுக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை தெரிவிக்கணும். வீட்டுல இருக்க நம்மளுடைய தாய் தந்தையர்களை வந்து வழிபடணும். சோ வழிபாடு மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அகிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். சோ எதெல்லாம் வந்து உடலின் தவம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ இந்த மாதிரி தூய்மை, எளிமை, தூய்மையாக இருப்பது. தூய்மையாக எப்படி இருப்பது? உள்ளும் புறமும் தூய்மை. உள்ள தூய்மை எப்படி வரும்? பகவானுடைய நாமாக்களை வந்து ஜபிப்பதினாலே உள்ளம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தூய்மை அடையும், களங்கங்கள் எல்லாம் நீக்கப்படும். எளிமையாக இருக்கிறது, எவ்வளவு இருந்தாலும் சரி நம்ம அந்த எளிமையை வந்து கடைபிடிக்க வேண்டும், பரோடாபம் கூடாது அப்படிங்கிறாங்க. பிரம்மச்சரியத்தை வந்து கடைபிடிக்கணும். பிரம்மச்சரியம் அப்படிங்கிற அந்த இதுல இருந்தா அவங்க பிரம்மச்சரியத்தை, அந்த செலிபஸியை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். 25 வயசு வரைக்கும், இல்லறத்துக்குள்ள நுழையிற வரைக்கும் அவங்க பிரம்மச்சரியத்தை வந்து கடைபிடிக்க வேண்டும். அகிம்சை, சோ வந்து எல்லார்கிட்டையுமே வந்து அகிம்சையோட அன்போட நடந்துக்கணும். சோ அதுதான் வந்து உடலின் தவங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ அடுத்த என்ன தவங்கள்? உடல் தவம், மனோத்தவம், வாக்குத்தவம் இல்லைங்களா. 3 தவங்கள் இருக்கிறது. அது என்னன்னு இப்ப உடலின் தவங்களை வந்து பார்த்துட்டோம். அடுத்தது பார்க்கலாம் பிரபு. அனுத்வேகரம் வாக்கியம் சத்யம் பிரியசிஹிகத்யயதே ஸ்வாத்யாயப்ய சனஞ்சைவ வாக்மயம் தப உச்யதே. ஸ்வாத்யாயப்யசனம் சைவ வாங்மயம் தப உச்யதே. தேங்க்யூ மாதாஜி. உண்மையானதும் இனிமையானதும்
நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்கள். வாக்கு பேச்சு. சோ இதனுடைய தவங்கள். உடல் தவம் என்னன்னு பார்த்துட்டோம். இப்ப வந்து வாக்கின் தவங்கள். உண்மையை பேச வேணும், இனிமையாக பேச வேணும், நமக்கும் கேட்பவருக்கும் நன்மை அளிக்கிறத மாதிரி பேசணும், அடுத்தவங்க மனசை வந்து புண்படுத்த கூடாது. சோ அது மட்டும் கிடையாது, வேத இலக்கியங்கள் இப்ப நம்ம ஸ்லோகம் எல்லாம் படிக்கிறோம், அதை வந்து தவறில்லாமல் உச்சரிக்க வேண்டும். சோ முறையாக உச்சரிக்க வேண்டும். சோ இது எல்லாமே வாக்கின் தவங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ இப்ப வந்து நம்ம வந்து இப்ப நம்ம படிக்கிறோம், அதுல தப்பு இருக்கதான் செய்யும். ஏன்னா இது வந்து ஒரு புது சான்ஸ்கிரிட் அப்படிங்கிறது புது லாங்குவேஜ். நம்ம போக போக நம்மளுடைய தப்புகளை எல்லாம் திருத்திக்குவோம் இல்லைங்களா? கண்டிப்பா நம்ம திருத்திட்டு கரெக்டா படிப்போம் ஒரு நாள். சோ அது எல்லாமே தான் சேர்ந்தது வாக்கின் தவம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ ஒரு ஆசிரியர் வந்து பேசலாம், கண்டிக்கலாம். அப்போ வந்து பேச மனதை துன்புறுத்தாத பேச்சு, நன்மை அளிக்கக்கூடிய பேச்சு அப்படின்னா, இப்ப ஆசிரியர்களுடைய கடமையே வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ஆனா புராணங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டா, பகவத்கீதையில இங்க என்ன சொல்லிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, ஆசிரியர்கள் பேசலாம். யார்கிட்ட பேசலாம்? மாணவர்கள் கிட்ட பேசலாம், அவர்களை கண்டிக்கலாம். சோ அந்த மாதிரி தண்டனை கூட கொடுக்கலாம். ஆனால் அந்த அதே ஆசிரியர்கள் மாணவர்கள் அல்லாத மற்றவர்களிடம் வந்து மாணவர்கள் கிட்ட பேசுற மாதிரி பேசக்கூடாது. அதே ஆசிரியர் மாணவர் அல்லாத மாணவர்களிடம் பேசுவதை போல பேசக்கூடாது. இது ஒரு வாக்குத்தவம். சோ ஆன்மீக உரைகளை பேசும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எவிடன்ஸோட ரெஃபரன்ஸோட பேசணும். இது இங்கே இருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி ரெஃபரன்ஸோட பேசணும். அதை இனிமையாக சொல்லணும். சோ அந்த அந்த இனிமை வந்து வாக்கினிலே இனிமை வேண்டும் அப்படின்னு பாரதியாரே சொல்லியிருக்கிறார். சோ அதுவும் ஒரு வாக்குத்தவம். ஹரே கிருஷ்ணா. मनप्रसाद सौम्यत्वं मौनमात्म विनिग्रहः पाव संशुद्धिरित्येतत् तपो मानसमुच्यते. हरे कृष्ण माताजी. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். சோ உடலின் தவம் பார்த்துட்டோம், வாக்கிங் தவம் பார்த்துட்டோம். இப்ப வந்து மனதின் தவங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பாக்குறோம். திருப்தி, என்ன இருக்கோ அதை வச்சு திருப்தி பட்டுக்கிறது. சோ நமக்கு என்ன பகவான் கொடுத்திருக்கிறாரோ அதுதான் நமக்கு கிடைக்கும். நமக்கு இது கிடைக்கலையே அப்படின்னு அதிருப்தியோட இருக்கிறதுனால நமக்கு எதுவுமே ஆக போறது கிடையாது. சோ நமக்கு அது கிடைக்க போறது கிடையாது. சோ நம்ம சாப்பிடுற சாப்பாடு, அரிசியில நம்ம பேர் எழுதி இருந்தாதான் நம்ம அந்த அரிசியை வந்து சாப்பாடாக்கி சாப்பிட முடியும். சோ அந்த மாதிரி என்ன எடுத்திருக்கோ அதை வந்து பகவான் கிருஷ்ணர் எனக்கு இதை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு கொடுத்ததை வச்சு திருப்தி காண்கிறது. எளிமையாக இருப்பது, மௌனம் காப்பது. நிறைய ஆச்சாரியர்கள் எல்லாம் வந்து நிறைய பேசவே மாட்டார்கள். நம்ம நிறைய கேட்டோம்னா ஒரே ஒரு வரியிலையோ ஒரே ஒரு வார்த்தையிலேயோ தான் அவங்க வந்து பதில் சொல்லுவார்கள். சோ அந்த மாதிரி மௌனம் காப்பது, சுய கட்டுப்பாடு. சோ செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கணும். நம்ம எல்லா விதத்திலும் செல்ஃப் கண்ட்ரோல, மனசையும் உடலையும் பேச்சையும் எல்லாத்தையுமே வந்து நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கணும். தனது இருப்பின் தூய்மைனா உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? சோ ஒரு சன்னியாசியா இருந்தா அவங்களுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, அதை ஃபாலோ பண்ணணும். ஒரு பிரம்மச்சரியா இருந்தா செலிபஸிய கடைபிடிக்கணும், அது அவங்களுடைய இருப்பின் தூய்மை. சோ நம்ம எந்த இதுல இருக்கிறோமோ, நிலையில இருக்கிறோமோ அந்த நிலைக்கேற்ற மாதிரி நம்மை வந்து தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். இது எல்லாமே மனதின் தவங்களாகும். இங்க ஒரு பிக்சர் கொடுத்திருக்காங்க. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வியாசதேவர் அவருடைய பிள்ளை, சரிங்களா? சுகதேவ கோஸ்வாமி. சோ சுகதேவ கோஸ்வாமி தன்னுடைய 16வது வயசு வரைக்கும் அம்மாவோட கர்ப்பத்திலேயே இருந்தாங்க. ஏன்னா வெளியில வந்தா எனக்கு இந்த பௌதிக வாழ்க்கை அவருக்கு பிடிக்கல. சோ அவருக்கு வந்து உள்ளேயே வந்து அவர் வந்து ஞானத்தை அடைந்து விட்டார். சோ அவர் வந்து வெளியில வான்னு கூப்பிட்டு ரொம்ப கட்டாயப்படுத்தி வெளியில வர சொன்னாங்க.
அவர் வரும்போது இந்த மாதிரிதான் குளக்கரையிலே வந்து பெண்கள் எல்லாம் குளித்து கொண்டிருக்கிறார்கள். சோ இவர் வந்து ஞானத்தை அடைந்ததுனால எப்பவுமே வந்து இந்த பௌதீக ஆசைகள் வந்து அவருக்கு கொஞ்சம் கூட கிடையாது. அவர் பாருங்க ட்ரெஸ்ஸே இல்லாம இருக்கிறாரு. சோ அவர் வந்து அப்படியே நடந்து போறாரு. அத பார்த்துட்டு அந்த பெண்களுக்கும் வந்து ஒரு என்ன சொல்றது, எதுவுமே தோணல. ஒரு இப்படி போறாரே அப்படின்னு தோணல. ஏன்னா அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு இவர் வந்து ஞானத்தை வந்து அடைந்தவர் அப்படின்னு. அவருக்கும் வந்து இந்த பெண்களை பார்த்து விட்டு ஏதோ ஒரு மரத்தை செடிய பாக்குறது மாதிரிதான் பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கிறாரு. சோ அந்த மாதிரி 2 பேருக்குமே அந்த மாதிரி நிலைமை. அப்புறமா அவர் வரும்போது இந்த பெண்கள் வந்து குளித்துக் கொண்டேதான் இருக்கிறார்கள். பின்னாடியே வந்து வியாசதேவர் வராரு. வியாசதேவர் வந்தோடனே எல்லாரும் ஓடி போய் அவங்கவங்க துணியெல்லாம் எடுத்து அவங்க உடலை வந்து மறைத்துக் கொள்கிறார்கள். அப்ப வந்து வியாசதேவர் கேட்கிறாரு, என்னோட பையன் என்னை விட இளமையானவன், அவன் 16 வயசு, அவன் போறான், அவனை பார்த்துட்டு நீங்க யாரும் இப்படி செய்யலையே, உங்களுடைய உடைகளை வந்து போர்த்தி கொள்ளவில்லையே, என்ன பார்த்துட்டு நீங்க இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்டா அவங்க சொல்றாரு, அவருக்கு வந்து சின்ன வயசா இருந்தாலும் ஞானத்தை அடைந்து விட்டவர், நீங்க வந்து இல்லறத்திலே இருக்கிறவர் அப்படின்னு அந்த பெண்கள் வந்து பதில் சொல்கிறார்கள். சோ அவங்கவங்க இருப்புக்கு ஏத்த மாதிரி அவங்கவங்க வந்து நம்ம வந்து தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும், தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்லுகிற இந்த பிக்சர் தான் இது. ஹரே கிருஷ்ணா. படிங்க. ஸ்ரத்தயா பரயா தப்தம் தபஸ்தத்ரிவிதம் நரஹே अपलाकांक्षुभिर्युक्तै சாத்விகம் பரிசக்ஷதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 3 வகையான தவங்கள் இப்ப நம்ம பார்த்தோம். உடல் தவம், வாக்கின் தவம், அடுத்தது வந்து மனதின் தவம் பார்த்தோம். சோ இந்த 3 வகையான தவங்கள் ஜடலாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்வகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த 3 தவங்களுமே வந்து எந்த குணத்தோட எந்த மனசோட செய்யணும், பலன் நோக்கி கருதாம பகவானை திருப்தி செய்யறதுக்காக அந்த 2 பகவான் மேல 100% நம்பிக்கையோட இந்த 3 தவங்களையும் கடைபிடித்தால் அது சத்வகுணத்தின் தவங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இங்க என்ன பண்றாங்க, பிருந்தாவனத்தையே வந்து பரிக்கிரமா செய்கிறார்கள். நிறைய காடுகள் சூழ்ந்தது இல்லைன்னா பிருந்தாவனம். சோ அதை வந்து பரிக்கிரமான நம்ம வந்து திருவண்ணாமலை கிரிவலம்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரிதான் அங்கேயும் வந்து பரிக்கிரமா பண்ணுவாங்க. இது கோவர்தன் பரிக்கிரமா, அங்க கோவர்தனம் மலை இருக்கிறது. அதை வந்து இந்த மாதிரி எல்லா டிவோட்டிஸும் வந்து சுற்றி 27 கிலோமீட்டர் அதை நடந்து வந்து சுத்தி வருவாங்க. சோ இது என்னன்னா மாயாப்பூர் பரிக்கிரமா. மாயாப்பூர்ல வந்து நாங்கெல்லாம் போயிருந்தோம். அப்ப வந்து கங்கையினுடைய கிளை நதி ட்ரிபியூட்டரி இருக்குது. அதுல வந்து நாங்க இந்த மாதிரி போட்ல வந்து பரிக்கிரமா பண்ணுவாங்க, கூட்டிட்டு போவாங்க. அங்க இருக்கிற கோயில்களை எல்லாம் பார்ப்பதற்கு போட்லயே வந்து பரிக்கிரமா பண்ணி போகலாம். சோ இது எல்லாமே வந்து ஒரு தவம் மாதிரி, யாகம் மாதிரிதான். சோ இது பகவானை திருப்திப்படுத்துவதற்காக பகவான் மேல நம்பிக்கையை வைத்து இதை வந்து நம்ம செய்கின்றோம். அப்போ இதெல்லாமே வந்து சத்வகுணத்தின் தவங்களாக மாறிவிடுகிறது. ஹரே கிருஷ்ணா. மூடக்ராஹணேனாத்மனோ யத் பீடயா கிரியதே தபஹ பரஸ்யோத்சானார்த்தம் பரஸ்யோ 18 சத்காரமான பூஜார்த்தம் தபோதம்பேன சைவயத் கிரியதே ததிஹம் ப்ரோக்தம் ராஜசஸ்தல மத்ருவம். ஹரே கிருஷ்ண. மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானது, தற்காலிகமானது. சோ மானத்தை எதிர்பார்த்து, மரியாதையை எதிர்பார்த்து எல்லாமே வந்து சுத்தி இருக்கிறவங்க, நம்ம வீட்டை சுத்தி இருக்கிறவங்க, நம்ம சொந்தக்காரங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஆஹா நீ இப்படி பண்ணிட்டடா, நீ அப்படி பண்ணிட்டுடா அப்படின்னு வந்து பெருசா பேசணும் அப்படின்னு தற்பெருமைக்காக செய்யப்படுகின்ற தவங்கள் இருக்குது. அது வந்து அது ரஜோகுணத்தில் இருக்கிறவர்களால் செய்யப்படுகிற தவங்கள். ரஜோகுணத்துல இருக்கிறவங்க வந்து ஒரு சிலர் வந்து தன்னை வந்து கடவுளாக நினைத்து கொண்டு மற்றவங்களை எல்லாம் வந்து தனக்கு பாத பூஜை செய்ய சொல்லுவாங்க, மலர்களை தூவி வழிபட சொல்லுவாங்க.
அவங்க வந்து கோல்டு காயின்ஸ் இல்லைன்னா பணத்தை கொண்டு வந்து அவங்க காலடியில கொட்ட சொல்லுவாங்க. இந்த எல்லாமே அவங்களே ஏற்பாடு பண்ணிக்கிறது தான், தற்பெருமைக்காக ஏற்பாடு பண்ணிக்கிறது. இது எல்லாமே செயற்கையானது, தற்காலிகமானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது நிரந்தரமாக தொடராது அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கணும். இதுதான் இதுல வந்து சொல்லப்படுகின்ற ரஜோகுணத்தில் செய்யப்படுகின்ற தவங்கள். ஹரே கிருஷ்ணா. அடுத்து படிங்க. மூடக்ராஹனாத்மனோ யத் பீடயா கிரியதே தபஹ பரஸ்யோ யத் சதா சாதனார்த்தம் வாதத்தாமச முதாக்ருதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்திக் கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. பாருங்க, இங்க ஒருத்தர் வந்து தவம் பண்றாரு, எப்படி எலும்பும் தோலுமா மாறி போயிட்டார் இல்லைங்களா? சோ இந்த மாதிரி தன்னையே வருத்தி கொண்டு செய்கின்ற தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவர்களால் செய்யப்படுகிறது. அடுத்தவங்களை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தவம் செய்யறாங்க பாத்தீங்களா? அதுக்கு வந்து யாரு சொல்லலாம்? இரண்யகசிபு தேவர்களை கொல்லுவதற்காக பிரம்மா கிட்ட வந்து வழிபடுறார், பிரம்மாவை வந்து நோக்கி தவம் பண்றார். சோ அந்த மாதிரி செய்யப்படுகின்ற தவங்கள் எல்லாமே வந்து தமோ குணத்தில் இருப்பவர்களால் செய்யப்படுகிறது. சோ அடுத்தவர்களை துன்புறுத்துவதற்காக, சோ எனக்கு ஒரு மகன் வேண்டும், அவனை கொல்ல வேண்டும் அப்படின்னு யாரு கேட்டா? துருபதன் இல்லைங்களா? திருஷ்டத்யும்னன் அப்படிங்கிற மகனை கேட்டார். யாரை கொள்வதற்காக? துரோணாச்சாரியரை கொள்வதற்காக. ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலேயே பார்த்தோம், ஃபர்ஸ்ட் சாப்டர்ல. சோ அந்த மாதிரி பிறரை துன்புறுத்துவதற்காக இந்த மாதிரி எல்லாம் செய்பவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா தமோ குணத்தில் இருப்பவர்கள் தான் இந்த மாதிரியான தவங்களை வந்து செய்கிறார்கள். கடைசியில இவர்கள் என்ன ஆவார்கள் அப்படின்னா பகவானாலேயே கொல்லப்படுவார்கள். இப்படிப்பட்ட தவங்கள் செய்கிறார்கள் இல்லைங்களா? அடுத்தவங்களை கொல்றதுக்காக, அடுத்தவங்களை துன்புறுத்துவதற்காக, கஷ்டப்படுத்துவதற்காக செய்கின்றவர்களை பகவான் வந்து அழித்து விடுவார். ஹரே கிருஷ்ணா. அடுத்து தாதவ்யமிதி யத்தானம் தீயதேனுபகாரிணே தேசே காலே ச பாத்ரே ச தத்தானம் சாத்விகம் ஸ்மிருதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ வந்து என்னது, யார் யாரெல்லாம் எப்படி வழிவிடுவார்கள் அப்படின்னு பார்த்தோம். 3 குணங்கள்ல இருக்கிறவங்க, 3 குணங்கள்ல இருக்கிறவங்க எப்படி யாகம் செய்வார்கள் அப்படின்னு பார்த்தோம். 3 குணங்கள்ல இருக்கிறவர்கள் எப்படி எல்லாம் எதையெல்லாம் வந்து விரும்பி சாப்பிடுவார்கள் அப்படின்னு பார்த்தோம். அவங்க வந்து எப்படியெல்லாம் யாகம் செய்கின்றார்கள் அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் அவங்கள வந்து எந்தெந்த தவங்கள் செய்கிறார்கள், மனதவம், வாக்கின் தவம், உடல் தவம். சோ இதெல்லாம் வந்து யாரெல்லாம் வந்து எப்படியெல்லாம் வந்து ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம். இப்ப இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா தானம் கொடுப்பது, சேரிட்டி. சோ அந்த சேரிட்டி வந்து ஒவ்வொரு குணத்திலும் இருக்கிறவர்கள் எப்படி எல்லாம் செய்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். சத்துவ குணத்துல இருக்கிறவங்க பலனை எதிர்பார்க்காமல், சோ இங்கேயே நம்மளுக்கு அடிபட்டு போயிடுது இல்லைங்களா? நம்ம ஒண்ணு செய்யறோம் அப்படின்னா நாளைக்கு வந்து அவன் நம்மளுக்கு செய்வான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் நம்ம ஏதாவது ஒண்ணு செய்யறோம் இல்லைங்களா? சோ அப்ப நம்ம பலனை எதிர்பார்க்கும் போது நம்ம சத்துவ குணத்திலேயே இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிடுறோம். ஆனா சில பேர் இருக்காங்க, பலனை எதிர்பார்க்காமல் தானங்கள் செய்வார்கள். அதை வந்து தன்னுடைய கடமையாக நினைத்து செய்வார்கள். சோ அது என்னோட கடமை, அவங்களுக்கு தானம் பண்ண வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு நினைச்சிட்டு செய்வாங்க. அதுவும் யாருன்னு பார்த்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து உண்மையான நபரா, அவங்களுக்கு வந்து கரெக்டான பர்சனா அப்படின்னு வந்து தேர்ந்தெடுத்து கரெக்டான இடத்துல வச்சு அப்புறம் வந்து முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் வந்து சத்துவ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. சோ இதெல்லாம் என்ன? முறையான இடம், முறையான காலம், தகுந்த நபர் அப்படின்னா என்ன அப்படின்னா எவருக்கு வேண்டுமானாலும் தானம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதை வந்து தவிர்த்து விட வேண்டும் அப்படின்னு பகவத்கீதை சொல்றது. நம்ம வந்து சந்திர சூரிய கிரகணங்களின் போது மாதத்தின் இறுதியில் புண்ணிய யாத்திரை தலத்தில் எங்க வச்சு கொடுக்கலாம்? புண்ணிய யாத்திரை தலத்தில் தக்க அந்தனருக்கோ அல்லது வைஷ்ணவனுக்கோ கோவில்களில் தானம் செய்ய வேண்டும். சோ இந்த மாதிரி செய்கின்ற தானம் அவர்களுக்கும் பலனளிக்கும், நமக்கும் வந்து பக்திக்கு வழிவகுக்கும், நம்மை ஆன்மீக பாதைக்கு அழைத்து செல்லும். அப்ப வந்து சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இதுதான் வந்து நம்ம செய்யக்கூடிய டைமா, அதுக்கப்புறம் செய்யக்கூடாதா அப்படின்னு எல்லாம் கேட்க வேண்டாம். நம்ம செய்யலாம், பகவானை நினைத்து கொண்டு தகுந்த நபருக்கு கொடுக்கலாம்.
அப்போ வைஷ்ணவனுக்கோ அந்தணருக்கோ கோவில்களில் வைத்து தானம் கொடுக்கலாம். சோ இதற்கு எந்த பலனையும் நாம எதிர்பார்க்க கூடாது. அதுதான் உண்மையான தியானம். சோ கருணையின் காரணமாக ஏழைக்கு வந்து தானம் கொடுக்கிறோம். அந்த ஏழை வந்து அதற்கு இல்லாதவனாக இருந்தால் நமக்கு பாவமே வந்து சேரும். சோ நம்ம கருணையின் காரணமாக ஒரு நபரை தேர்ந்தெடுக்கும் போது அந்த நபர் எப்படிப்பட்டவர், பக்தி உள்ளவரா அப்படிங்கிறத பார்க்கணும். அவர் வந்து கெட்ட பழக்கங்கள் எதுவும் இல்லாதவரா, வாங்கிட்டு போய் குடிச்சுட்டான்னு வச்சுக்கோங்க அந்த பணத்தை, அப்போ அவனை குடிக்க வச்ச பாவம் நமக்கு தான் வந்து சேரும். சோ அந்த மாதிரி நமக்கு ஆன்மீக முன்னேற்றமும் இருக்காது, நாம் வந்து பாவத்திற்கு உள்ளாகின்றோம். அதுக்குதான் தகுந்த நபருக்கு நாம் வந்து தானம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படி செஞ்சா அந்த தானம் வந்து சத்வகுணத்தில் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அடுத்தது இங்க பாருங்க, இந்த பிக்சர்ல என்னது, கிருஷ்ணர் பிறந்திருக்கிறாரு. இங்க வந்து நந்தகோபர் வந்து நிறைய தானங்கள் கொடுக்கிறாரு. மாடுகள் 10,000 மாடு, லட்சம் மாடு தானங்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறார். சோ அந்த சீன் தான் வந்து இங்க தானம் கொடுக்கிற சீன் தான் வந்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. Charity given out of duty without expectation of return. சோ இங்க நந்தகோபர் ஏதாவது எதிர்பார்த்து செய்யறாரா இந்த தானத்தை? இல்லை, அவர் எதையுமே எதிர்பார்க்கல. வித்தவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன் அட் த ப்ராப்பர் டைம். சோ ஒரு புத்திரன் பிறந்து விட்டால் தானம் செய்வார்கள் அந்த காலத்துல எல்லாம். ஏன்னா புத்திரன் அப்படின்னா அவன் வந்து நரகத்துக்கு போகாமல் நம்மை தடுக்கிறானாமா. அதனால வந்து புத்து அப்படின்னு சொல்றாங்க. புத்துனா நரகம், நரகம் செல்வதை தடுக்கிறான். At the proper time and place to a worthy person is considered to be in the mode of goodness அப்படின்னு சொல்கிறது. அடுத்தது यत्तु प्रत्युपकारार्थं फलमुत्तिच्छ वा पुनः दीयते च परिक्लिष्टं तद्दानं राजसंस्मृतम्. हरे कृष्ण माताजी. பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. சோ பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து, நான் இன்னைக்கு இவ்வளவு மொய் வைக்கிறேன், நாளைக்கு அவன் வந்து எனக்கு மொய் வைப்பான் அப்படின்னு நம்ம ஊர்ல எல்லாம் ஒரு பழக்கம் இல்லைங்களா? சோ பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து செய்யறது, ஏதேனும் பலனை விரும்பி இப்ப நம்ம செஞ்சாதான் நாளைக்கு வந்து அதுக்கு அந்த விஷயத்துல நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு ஒரு பலனை விரும்பி கொண்டு, அப்புறம் விருப்பமின்றி இஷ்டமே இல்லாம கொடுக்கப்படும் தானம். சோ இது எல்லாமே வந்து ரஜோகுணத்தில் இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. சோ பிரஸ்டீஜுக்காக வெறுப்போட, வேண்டா வெறுப்போட இந்த மாதிரி எல்லாம் செய்கின்ற தானங்கள் சோ ரஜோகுணத்தில் இருக்கிறது. இங்க பாருங்களேன், இந்த கோவிட் சமயத்துல நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தானங்கள், ஏழை மக்கள் பாவம் சாப்பிடுவதற்கே ஒண்ணும் இல்லை இல்லைங்களா? பார்த்தாவே பரிதாபமா இருக்கு. இவங்களுக்கு பை நிறைய பொருளை கொடுத்துட்டு அதை வேற செல்ஃபி எடுத்துக்கிறான். செல்ஃபி எடுத்து பேஸ்புக்ல போடுவான் இல்லைங்களா? பேஸ்புக்ல போட்டு அதுக்கு வந்து லைக், எனக்கு இத்தனை லைக் கிடைச்சது, இவ்வளவு லைக் கிடைச்சது அப்படின்னு வேற பேசிக்குவாங்க. எஸ் மாதாஜி. சோ இந்த மாதிரியான தானங்கள் வந்து ரஜோகுணத்தில் இருப்பவர்களால் செய்யப்படுகிறது. உண்மையா தானம் கொடுக்கணும் அப்படிங்கிறவங்க வலதுகை கொடுப்பது இடதுகைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து நிறைய தானங்கள் செஞ்சுட்டு பேசாம இருப்பாங்க, ரொம்ப எளிமையா இருப்பாங்க. ஆனா ஒண்ணும் இல்லாத ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாருங்க, நிறைகுடம் தழும்பாது குறைகுடம் கூத்தாடும் அப்படின்வாங்க. சோ இந்த ரஜோகுணத்தில் இருக்கிறவர்கள் எல்லாமே வந்து அந்த மாதிரியான பர்சன்ஸ் தான். குறைகுடம் கூத்தாடும், சின்னதா ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு தன்னை பத்தி ரொம்ப தம்பாட்ட அடிச்சுக்குவாங்க, அந்த மாதிரியானவர்கள். ஹரே கிருஷ்ணா. அதே காலே யத்தானம் அத்பாத்ரேப்யச்சதீயதே அசத்கிருதமஜஞாதம் தத்தாமசமுதாக்ருதம். ஹரே கிருஷ்ணா. தூய்மையற்ற இடத்தில், முறையற்ற காலத்தில், தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோகுணத்தை சேர்ந்ததாக சொல்லப்படுகிறது. சோ தூய்மை இல்லாத இடம், நம்ம எங்க சொல்லியிருக்கோம், ஒரு நல்ல கோயில்ல வச்சு தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? ஆனா எல்லா இடத்துலயும் ஒரு தூய்மை இல்லாத இடம், அந்த மாதிரியான இடத்துல முறையற்ற காலத்துல தகுதியற்ற நபர்களுக்கு
அப்புறம் கவனம் இல்லாமல் மரியாதையும் இல்லாமல் வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக சொல்லப்படுகிறது. சோ இங்க ஒரு பிக்சர் பாக்குறீங்க. ஹெல்ப்னு கேக்குறான். எதுக்கு கேக்குறான்? ஐ நீட் மணி ஃபார் த வீட். அவன் கஞ்சா அடிக்கிறதுக்கு நம்ம கிட்ட காசு கேட்கறான். சோ இவனுக்கு நம்ம வந்து காசு கொடுத்தோம்னா அந்த பாவம் வந்து யாரை சேரும்? நம்மளதான் சேரும். சோ அவனை கஞ்சா அடிக்க வச்ச பாவத்துக்கு நாம உள்ளாயிடுவோம். சோ இந்த மாதிரி தானங்கள் எல்லாம் சோ இது வந்து தகுதியற்ற நபர்களுக்கு தானம் செய்வதை வந்து தவிர்த்து விட வேண்டும். சோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் யார் தானம் செய்வார்கள்? தமோ குணத்தில் இருக்கிறவங்க தான் தானம் செய்வார்கள். இன்னைக்கு இவன் பண்ணா நாளைக்கு அவன் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட செஞ்சுப்பாங்க. சோ இதெல்லாமே வந்து தமோ குணத்தை சேர்ந்தது. போதை, சூடாதல், பாவம் செய்தல், இதெல்லாம் பண்றதுக்கு மக்களை வந்து நம்ம உற்சாகப்படுத்த கூடாது. அதற்கெல்லாம் தானம் செய்யக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது ஓம் தஸ்ஸத் இதி நிர்தேசோ பிரம்மண த்ரிவித ஸ்மிருதः பிரம்மணாஸ்தேன வேதாஸ்ச யஜ்ஞாஸ்ச விஹிதா புரா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத்சத் என்னும் 3 சொற்கள் பரிபூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. சோ படைப்பின் எப்ப வந்து படைப்ப பகவான் ஆரம்பிச்சாரோ அப்பவே ஓம் தத் சத் அப்படிங்கிற இந்த 3 சொற்களை வந்து எதுக்கு பயன்படுத்துறோம்? பரிபூரண உண்மை. அதாவது பரிபூரண உண்மை யார்? பகவான். பகவானை குறிப்பதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களை எங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னா வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது பயன்படுத்துறாங்க. யாகங்களின் போது இந்த ஓம் தத்சத் அப்படின்னு பயன்படுத்துறாங்க. பரமனின் திருப்திக்காக யார் வந்து இதை உச்சரிக்கிறாங்க அப்படின்னா பிராமணர்கள் வந்து இதை வந்து உச்சரிக்கிறார்கள். வேத மந்திரங்கள் ஒரு யாகம் செய்யறாங்க. வேத மந்திர உச்சாடனம் ஆரம்பிக்கும் போது ஹரி ஓம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் தத்சத் அப்படிங்கிறதுலாம் சொல்றாங்க அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்லுது. ஹரே கிருஷ்ணன். அதேதான் இங்க போட்டிருக்காங்க பிரபு. இங்கிலீஷ்ல போட்டிருக்காங்க. அடுத்த ஸ்லோகம் படிங்க. தஸ்மாத் ஓமிதி உதாக்ருத்ய யஜ்ஞதான தபக்ரியாஹ பிரவர்த்தந்தே வினோதாக்தோ தததம் பிரம்மவாதினாம். எனவே பரமனை அடைவதற்காக பகவானை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் இவற்றையெல்லாம் செய்யறாங்க. பார்த்தீங்களா? சாஸ்திரம் என்ன சொல்லி இருக்கிறதோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணி யாகங்கள் செய்கின்ற ஆன்மீகவாதிகள், தானம் செய்கின்றவர்கள், தவங்கள் செய்கின்றவர்கள் இந்த மாதிரி செய்யும் போது அவர்கள் வந்து செய்கின்ற செயல்களை ஓம் அப்படின்னு சொல்லிதான் வந்து தொடங்குவார்கள். நமக்கே தெரியும் இல்லைங்களா? எந்த மந்திரமும் ஓம் அப்படின்னு தான் தொடங்குகிறது அப்படிங்கிறது. சோ ஓம் அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லியே வந்து தொடங்குகிறார்கள். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது படிங்க. தத்திதி அனபிசந்தாய பலம் யஜ்ஞ தபக்ரியாஹ தான கிரியாஸ்ச விதிதா கிரியந்தே மோட்ச காங்க்ஷிபிஹி. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். சோ பலனை எதிர்பார்க்காம பல்வேறு வகையான யாகங்கள், தவங்கள், தானத்தினை தத் அப்படிங்கிற அந்த சப்தத்தோட வந்து அவங்க வந்து மேற்கொள்ள வேண்டும். அத்தகைய உன்னதமான செயல்களின் நோக்கம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுவது. சோ தத் அப்படின்னு ஏன் சொல்லி இதெல்லாம் தொடங்குறோம் அப்படின்னா எனக்கும் இந்த பௌதீகத்திற்கும் தொடர்பு வேண்டாம் அப்படிங்கிறதை வந்து வலியுறுத்துவதற்காகவே யாகம் செய்யும் போது, தவம் செய்யும் போது, தானம் செய்யும் போது தத் அப்படிங்கிற சப்தத்துடன் நாம வந்து அதை மேற்கொள்ள வேண்டும். யோகிகள் எல்லாம் அப்படிதான் வந்து செய்கிறார்கள். ஹரே கிருஷ்ணன். படி. சத்பாவே சாதுபாவே ச சத்யிதி ஏதத் பிரயுஜ்யதே பிரசஸ்தே கர்மணி ததா சப்த பார்த்த யுஜ்யதே யஜ்ஞே தபசி தானே ச ஸ்திதி சத்யிதி தோச்யதே கர்ம சைவ தத்
அர்த்தீயம் சத்யிதி ஏவ விதீயதே. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூரணமான உண்மையே. சோ யாகம் செய்யறோம், அது பக்தியோட செய்யறோம். இதற்காக, யாரை அடைவதற்காக? பூரண உண்மை. பூரண உண்மை யாரு? பகவான். சோ இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகிறது. சோ இத எப்படி குறிப்பிடுகிறோம்? சத் அப்படின்னு சொல்றோம். பிருதாவின் மைந்தனே, அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகிறார். சோ அந்த யாகத்தை யார் செய்து வைக்கிறாங்க? பிராமணர்கள். அவர்களும் சத் என்றே சொல்லப்படுகிறார்கள். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்றே சொல்லப்படுகிறது. அப்போ பகவானை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படுகின்ற யாகம், தவம், தானம், இந்த எல்லா செயல்களுமே சத் அப்படின்னே சொல்லப்படுகிறது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு தெளிவாக. அடுத்தது அஸ்ரத்தயா ஹுதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் சயத் அசத் இதி உச்யதே பார்த்த ந சத பிரேத்ய நோஹிக. பிருத்தாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை சொல்லிட்டார். சோ நிலையில்லாதது அசத் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ இங்க பாருங்க, அசத் அப்படின்னு ஒரு வார்த்தை. சோ தற்காலிகமானது. சோ இது நம்மளுடைய வாழ்க்கையே தற்காலிகம், இந்த பௌதிகமே தற்காலிகம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். சோ பகவான் மேல நம்பிக்கை இல்லாம யாகங்கள், தவங்கள், தானங்கள் செய்தா அதனால நம்மளுக்கு எந்த பலனும் கிடையாது. இந்த பிறவியில மட்டும் கிடையாது, அடுத்த பிறவியிலும் நம்மளுக்கு எந்த பயனுமே கிடையாது. அசத் என்று அழைக்கப்படும் இந்த பிறவியில் மட்டுமன்றி அடுத்த பிறவியிலும் நம்மளுக்கு எந்த பயனுமே அளிக்காது. சோ பகவான் மேல நம்பிக்கை இல்லாமல் செய்யப்படுகின்ற எதுவுமே வேஸ்ட் தான். சோ இதுவே பகவான் மேல நம்பிக்கையோட செய்யும் போது அதற்குரிய பலனை பகவான் நம்மளுக்கு தருகிறார். இந்த பௌதீக இருந்து விடுவிக்கிறார், சம்சார சாகர கடலிலே இருந்து நம்மை விடுவிக்கிறார். சோ நம்மை ஆன்மீக பாதைக்கு அழைத்து செல்கிறார், பூலோக பிருந்தாவனத்தில் இடமளிக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி முடிச்சிட்டுங்களா? ஓம் தஸ்ய திதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷஸ்து ब्रह्म विद्यायां योग शास्त्रे श्री कृष्णार्जुन संवादे श्रद्धात्रय विभाग योगो नाम सप्तशतोऽध्यायः। हरिः ओं तत्सत्। यदक्षर पदभ्रष्ट मंत्र येनं तु यद्भवेत् तत्सर्वं संयतां देव नारायण नमोस्तुते। विसर्ग बिंदु मात्राणि पदपादाक्षराणि च न्यूनानि सातिरिक्तानि समक्ष पुरुषोत्तम। हरिः ओं तत्सत्। हरे कृष्ण माताजी। தேங்க்யூ. இப்போ சாப்டரோட சம்மரி. அர்ஜுனர் கேட்கிறார், அன்ஆத்தரைஸ்டு வர்ஷிப், அதாவது சாஸ்திரங்களில் சொல்லப்படாத வழிபாடுகளை செய்கிறார்களே அவர்களுடைய நிலைமை என்ன ஆகும் பகவானே அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு? அவர்களுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது அந்த 3 மோட்ஸ் இருக்கு பாத்தீங்கன்னா, அவர்களுடைய குணத்தை, சுபாவத்தை பொறுத்தது அப்படின்னு சொல்றார். அவங்க எந்தெந்த மாதிரியான சுபாவத்தில் இருப்பவர்கள் எப்படியான உணவுகளை எடுத்துக்கொள்வார்கள், எப்படியான தானங்களையும் தவங்களையும் செய்வார்கள், தியாகங்களை செய்வார்கள். சோ ஆஸ்டிரிட்டிஸ் என்னென்னலாம் செய்வாங்க, 3 மோட்ஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் எப்படி செய்வாங்க, தவங்கள் தானங்கள் எப்படி, சேரிட்டி 3 மோட்ஸ் எப்படி செய்வாங்க அப்படின்னு சொன்னார் பகவான். அடுத்தது ஓம் தத் சத், அதாவது சாக்ரிஃபைஸ், சேரிட்டி, ஆஸ்டிரிட்டி, இது எல்லாமே பகவானுடைய பெயரை வைத்தே அந்த முழு பரிபூரண உண்மையை அறிந்து கொள்வதற்காகவே நம்ம செய்யணும், ஒரு கடமையாக நினைச்சு செய்யணும். அப்படி செய்யும் போது இந்த ஓம் தத் சத் அப்படிங்கிறத நம்ம சொல்லிதான் நம்ம செய்வோம். சோ அந்த மாதிரி செய்கின்ற அந்தரர்களுக்கு கூட சத்தென்றே பெயர். சோ இது எல்லாமே பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும் அப்படின்னு இந்த சாப்டர் நம்மளுக்கு வலியுறுத்தி சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த 17th சாப்டர் நம்மளுக்கு முடிவடைகிறது. பிரபு ரெக்கார்டிங் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.